என்னடா அது சத்திய சோதனை, நாம கொட்டாய் விட்டா இவனு விடுறானோ. ஐயையோ, என்ன கொடுமையோ என்னையோ. நடக்கிறது நடக்கட்டும். இந்த கொட்டாவி ஏன் ஏற்படுது? நீங்க கொட்டாய் விடுறத பார்க்கும்போது எனக்கு ஏன் கொட்டாய் வருது? நான் மட்டும்தான் கொட்டாய் விடுறோமா? ஒரு நாய், ஒரு மாடு, ஒரு சிம்பன்சி எல்லாமே கொட்டாய் விடுது. ஏன் இந்த கொட்டாவி ஏற்படுது? இதுக்குரிய காரணம் என்ன? இந்த கொட்டாவி ஏற்படுறதால நம்ம உடம்புல நடக்கிற மாற்றம் என்ன? ஏன் இது நடக்கணும்? இந்த விடயத்தான் இந்த வீடியோவில் நான் பார்க்க போறோம். வெல்கம் டு மிஸ்டர் சுல்ஃபி. நான் உங்கள் சுல்ஃபி. இப்ப இந்த கொட்டாவி விடுறத பார்த்தோம்னு சொன்னா, இந்த கொட்டாவி விடுற அப்படின்னு நாம சொல்றோம். உண்மையிலேயே கொட்டாவியை நாம விடுறோமா, ஆவியை நாம வெளியே விடுறோமா அப்படின்னு பார்த்தோம்னா அது முற்றிலும் ஒரு பிழையான கருத்து. கொட்டாவியை நாம உள்ளுக்கு எடுக்கிறோம், ஆவியை உள்ளுக்கு எடுக்கிறோம், அதான் உண்மையான கருத்தாக இருக்கும். ரைட், அது ஒரு டாபிக் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த கொட்டாவி நம்மளுக்கு எப்பெல்லாம் ஏற்படுது அப்படின்னு நான் பார்த்தோம்னு சொன்னா, ஒன்று நம்ம தூக்க கலக்கத்தில் இருக்கக்குள்ள இந்த கொட்டாவி ஏற்படுது, இல்லையா நம்ம ஒரு போரா ஃபீல் பண்றோம்டா இந்த கொட்டாவி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லையா நம்ம அலர்ட் இல்லாம ஒரு சோம்பேறித்தனமா இருக்கிறோமா அந்த நேரத்துல இந்த கொட்டாவி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகவே கொட்டாவின்னு சொல்றது நம்மளுக்கு ஏதோ ஒண்ணு சொல்ல நினைக்குது. இப்படியா நாம அலர்ட் இல்லாம ஒரு சோம்பேறித்தனமா இருக்கக்கூடதான் கொட்டாவி வருதாக இருந்தா ஏதோ ஒரு விஷயம், ஏதோ ஒரு மிராக்கள் இந்த கொட்டாவிக்குள்ள இருக்குது அப்படின்னு நாம் நினைக்கலாம். இந்த கொட்டாய் விடுறதுல இருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபெக்ட் என்னன்னு சொன்னா, ஒருத்தர் கொட்டாய் விடுறத பார்த்தா மற்றவருக்கும் கொட்டாய் வர்றது. இது ஒரு கொட்டாவின்னு சொல்றது ஒரு தொத்துற ஒண்ணு, ஒரு ஆள்கிட்ட இருந்து இன்னொரு ஆளுக்கு தொத்துறது ஒண்ணு. ஒரு ஆள் கொட்டாய் விடுறாரா, அதை பார்க்கிறவங்களுக்கு, அந்த ரூம்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கும் அந்த உணர்வு வந்து அவரும் கொட்டாயிடுவாரு. இப்ப நான் அடிக்கடி கொட்டாவின்னு பேசும்போதே உங்கள நிறைய பேர், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்கள நிறைய பேர் கொட்டாய் விட்டுருப்பீங்க. இது ஏன் இந்த கொட்டாவி இப்படி தொத்துது, ஒரு ஆள்கிட்ட இருந்து இன்னொரு ஆளுக்கு ஏன் இது பரவுது, அதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம கிளியரா பார்க்க போறோம். உண்மையிலேயே இந்த கொட்டாவி ஏற்படுறதுக்கான காரணம், உண்மையான ரீசன் இதுவரைக்கும் கிளியராக யாராலையும் கண்டுபிடிக்கப்படலை. ஆனா இந்த கொட்டாவி ஏற்படுறதால நம்ம உடம்புல சில மாற்றங்கள், சில தொழில்கள் நடக்கிறதாக, இந்த கொட்டாவி நம்மளுக்கு சில பிரயோஜனத்தை தாரதாக சில ரிசர்ச்சர்ஸ் சொல்றாங்க. அப்படியாக என்ன நன்மை இந்த கொட்டாவி ஏற்படுத்துதுன்னு நான் பார்த்தோம் சொன்னா, சில பேர் சொல்ற கருத்து என்னன்னு சொன்னா, இந்த கொட்டாவியின் போது நாம அதிகளவான காற்றை உள்ளுக்கு எடுக்கிறோம். அப்ப அதிகளவான ஆக்சிஜன் வாயு உள்ளுக்கு வருது. அது நம்ம பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு தேவையான ஆக்சிஜனை வழங்குறதால மூளை சிறப்பாக வேலை செய்யுது, இந்த மாதிரி சொல்றாங்க. ஆனா இது உண்மையிலேயே நிரூபிக்கப்பட்ட ஒரு முடிவுன்னு சொல்ல முடியாது. இதுக்குரிய ஆதாரங்கள் எதுவும் இல்லை. இரண்டாவது சாரார் எப்படி சொல்றாங்கன்னு சொன்னா, இந்த கொட்டாவியின் போது நாம அதிகளவான கூலான வழியை நாம் உள்ளுக்கு எடுக்கிறோம். அப்படி கூலான காற்றை நாம் உள்ளுக்கு எடுக்கும் போது நம்மளோட மூளைக்கு போற ரத்தம் கூலாகுது. அப்படி அந்த ரத்தம் கூலாகும் போது நம்மளுடைய மூளையும் கூலாகுது. எப்படி நம்மளோட கம்ப்யூட்டர் ஓவர் ஹீட் ஆகும் போது நம்ம ஒரு ஃபேனை வச்சு அதை கூல் பண்றோமோ, அதே மாதிரி நம்ம கொட்டாவியின் போது காற்றை உள்ளெடுக்கும் போது அந்த காற்று மூளைக்கு போற ரத்தத்தை குளிர வைக்குது. அந்த கூலான பிளட் நம்மளோட மூளைக்கு போகும்போது மூளையும் குளிர்ச்சி அடையுது, ஓவர் ஹீட் ஆகுறது குறைக்கப்படுது. இந்த மாதிரி சில பேர் சொல்றாங்க. இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தகவல். இப்ப எழும்புற பெரிய ஒரு டவுட் என்னன்னு சொன்னா, இந்த கொட்டாவி ஒரு ஆள்கிட்ட இருந்து இன்னொரு ஆளுக்கு எப்படி போகுது? அதுக்கு சயின்டிஸ்ட் விளக்கம் சொல்லும் போது இது ஒரு எமோஷனலான, எம்பத்தியான ஒரு கனெக்ஷன் வித் அதர்ஸ் அப்படி சொல்றாங்க. அதாவது ஒரு ரூம்ல இருக்கிற நிறைய பேர், ஒரு ஆள் கொட்டாவி விடுறாருண்டா ஒரு ரூம்ல இருக்கிற மற்றவங்களுக்கும் இது படிப்படியாக போகுது. அப்படின்னா இவர்கிட்ட இருந்து அவங்களுக்கு போற ஒரு எம்பத்தியான, ஒரு எமோஷனலான ஒரு கனெக்ஷன் தான் இது. இது நம்ம சரௌண்டிங்ல ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்கு இது பரவும் அப்படின்னு சொல்றாங்க. இதை உறுதிப்படுத்துறதுக்காண்டி சயின்டிஸ்ட் ஒரு பரிசோதனையை 2 கட்டமாக திட்டமிடுறாங்க. இப்ப இந்த பரிசோதனைக்காக முதலாவது ஸ்டெப்ல என்ன பண்றாங்கன்னு சொன்னா, கொஞ்சம் பேரை கூட்டிட்டு வந்து அவங்களை 2 குரூப்பா பிரிக்கிறாங்க. முதலாவது குரூப் கொட்டாவி விடுற குரூப், இரண்டாவது குரூப் சாதாரணமாக அலர்ட் இல்லாம இருக்கிற குரூப். முதலாவது குரூப் கொட்டாவி விடும்போது இரண்டாவது குரூப்ல இருக்கிறவங்க அலர்ட் ஆகுறத பாக்குறாங்க. இப்ப இவங்களை கூப்பிட்டு அவங்களுடைய பிரெயின்ல எந்த ஏரியா ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு செக் பண்ணும்போது முதலாவது குரூப்புக்கு எந்த ஏரியா ஃபங்க்ஷன் ஆயிடுச்சோ அதே குரூப், அதாவது கொட்டாய் விட்டு அந்த குரூப்புக்கு எந்த ஏரியா ஃபங்க்ஷன் ஆயிடுச்சோ அதே ஏரியா மற்ற அலர்ட் இல்லாம இருந்த அந்த குரூப்ல பிரெயின்லயும் ஃபங்க்ஷன் ஆகுறத பாக்குறாங்க. அது எந்த ஏரியான்னு சொன்னா, டேஞ்சரை உணர்ற அந்த பகுதி, மூளையில டேஞ்சரை உணர்ற, ஒரு ஆபத்தை உணர்ற அந்த பகுதி அலர்ட் ஆகுறது
வருது பாக்குறாங்க. ஆகவே மூளையால ஏதோ ஒரு சிக்னல் இந்த கொட்டாவி மூலம் கடத்தப்படுது. ஒருத்தர் இருந்து இன்னொருத்தருக்கு கொட்டாவி மூலம் ஏதோ ஒரு சிக்னல் கடத்தப்படுது. அது டேஞ்சரை உணர்த்துற ஒரு சிக்னலாக இருக்குது அப்படின்னு சொல்ற விஷயத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ ஸ்டெப் 1ல முதலாவது பரிசோதனையிலிருந்து அவங்களுக்கு தெரிய வர விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த கொட்டாவி என்று சொல்றது டேஞ்சரான ஆபத்தான சந்தர்ப்பத்தை மற்றவங்களுக்கு உணர்த்துறதுக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்ற முடிவுக்கு வராங்க. இதை இன்னும் கிளியராக விளங்குறதுக்கு சில மாதிரி பொருட்களை பயன்படுத்தி இரண்டாவது பரிசோதனைக்கு வராங்க. இந்த பரிசோதனைக்கு இவங்க பயன்படுத்துற மாதிரி பொருளை பார்த்தோம்னு சொன்னா, முதலாவது கொஞ்சம் தவளைகள் படத்தை பயன்படுத்துறாங்க, இரண்டாவது பாம்புகள் படத்தை பயன்படுத்துறாங்க, மூணாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் 38 பேரை பயன்படுத்துறாங்க இந்த பரிசோதனைக்கு. இந்த இரண்டாவது பரிசோதனையை 2 ஸ்டெப்ல செய்யறாங்க. முதலாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னா, அந்த 38 பேரையும் லைன்ல நிப்பாட்டிட்டு ஒவ்வொருத்தராக வர சொல்லிட்டு நிறைய பாம்புகள் படத்தை பரப்பி வச்சுட்டு இடையில ஒரே ஒரு தவளை படத்தை வச்சுட்டு இந்த தவளையை கண்டுபிடிக்க சொல்லி ஒவ்வொருத்தராக சொல்றாங்க. அப்படி அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு எடுக்கிற அந்த நேரம், ஐ கேச்சிங் நேரம், அதாவது எவ்வளவு நேரம் அவங்களுடைய கண் அந்த தவளையை சரியாக கண்டுபிடிக்கிறதுக்கு எடுக்குது அப்படின்னு சொல்ற டைம் நோட் பண்றாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக கால்குலேட் பண்ணி நோட் பண்ணிட்டு இரண்டாவது கட்டம் என்ன செய்யறாங்கடா, அதே மாதிரி நிறைய தவளைகள் படத்தை பரப்பி வச்சுட்டு அதுக்கிடையில பாம்புட படத்தை வைக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக வந்து அந்த பாம்புட படத்தை இனங்கான நோட் பண்ண சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த பாம்புட படத்தை அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கு எடுக்கிற டைமை கால்குலேட் பண்றாங்க. இப்ப இந்த 2வது படிமுறையோட முடிவு என்ன அறிக்கைன்னு சொன்னா, தவளையிட படத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க எடுத்த நேரத்தை விட பாம்புட படத்தை குயிக்கா கண்டுபிடிக்கிறாங்க. பொதுவாகவே ஒரு குழந்தைகள் அரைக்கலாம், பெரியவர்கள் அரைக்கலாம், பாம்பை கண்ட உடனே மதிக்கிறதுக்கு காரணம் நம்ம பிரெயின்ல பாம்பு நம்மளுக்கு ஆபத்து, நிறைய பாம்பு உண்மையிலேயே டேஞ்சரானது இல்லை, ஆனா பொதுவா பாம்புன்னு சொல்றது ஆபத்து அப்படின்னு சொல்லி நம்ம பிரெயின்ல சேவ் பண்ணப்பட்டிருக்கிறதால ஒரு சின்ன ஒரு ஏரியாவுக்குள்ள ஒரு சின்ன ஒரு படம் தான் பாம்புட படம் இருந்தாலும் அது எவ்வளவு பெரிய ஏரியாவில் ஒரு டொட்டா இருந்தாலும் அந்த பாம்பை தெளிவாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு ஏபிலிட்டி நம்ம மூளைக்கு வரதுக்கு காரணம் அது டேஞ்சர் அப்படின்னு நம்ம பிறந்தத்திலிருந்து நம்ம அறிஞ்ச நம்மளுக்கு பதிவு செய்யப்படுறதுதான் காரணம். ஆகவே இந்த முதலாவது ஸ்டெப்ல 2வது பரிசோதனையில முதலாவது ஸ்டெப்ல முடிவு என்னன்னு சொன்னா, தவளையை கண்டுபிடிக்கிறதுக்கு எடுத்த நேரத்தை விட பாம்பு கண்டுபிடிக்கிறதுக்கு எடுத்த நேரம் மிக குறையதாக காணப்படுது. இப்ப 2வது பரிசோதனையிட 2வது ஸ்டெப் எப்படி பண்றாங்கன்னு சொன்னா, அந்த 38 பேரையும் திரும்ப வர சொல்லிட்டு அந்த 38 பேருக்கும் ஒருத்தர் கொட்டாவி விடுற வீடியோவை ஒவ்வொருத்தராக காட்டுறாங்க. இப்ப அவங்க எல்லாருமே ஒருத்தர் கொட்டாவி விடுற வீடியோ பாக்குறாங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு மீண்டும் இதே ஸ்டெப்ல பரிசோதனை செய்யறாங்க. ஆரம்பத்துல தவளைகள் படத்துக்கு மத்தியில ஒரு பாம்புட படத்தை வச்சுட்டு கண்டுபிடிக்க சொல்றாங்க, அந்த டைம் நோட் பண்றாங்க. பிறகு பாம்புகள் படத்துக்கு மத்தியில ஒரு தவளையிட படத்தை வச்சுட்டு அதை கண்டுபிடிக்க சொல்லி அந்த நேரத்தை நோட் பண்றாங்க. இப்ப பாக்குறாங்க இங்கேயும் பாம்பை தவளையை விட மிக வேகமாக கண்டுபிடிக்கிறாங்க. அது ஏற்கனவே அந்த கொட்டாய் விடுற அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முதல் கண்டுபிடிச்ச நேரத்தை விட மிக குயிக்கான ஒரு டைமா காணப்படுது. ஆனா தவளையை கண்டுபிடிச்சவங்க தவளையை கண்டுபிடிக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அங்க இருக்கிற பாம்புட படங்கள் இவரை டிஸ்ட்ராக்ட் பண்ணுது. ஆகவே என்னதுல அந்த முடிவுக்கு வராங்கன்னு சொன்னா, ஒருத்தர் கொட்டாய் விடுறத பார்க்கும் போது, ஒருத்தர் கொட்டாவி விடும்போது அதுல அந்த தூண்டல் அந்த ரூம்ல இருக்கிற மற்றவங்களை எப்படி தூணுன்னு சொன்னா, ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகுது, அலர்ட் ஆகுங்கன்னு சொல்லி மற்றவங்களுக்கு அது ஒரு தூண்டல் ஏற்படுத்துது. அது பிரெயின்ல அந்த குறிப்பிட்ட பகுதியை பாதிக்குது. அதனாலதான் அவங்களுக்கு அந்த 2வது அந்த கொட்டாவியை பார்த்ததுக்கு பிறகு தவளைகளுக்கு பாம்புகளுக்கு மத்தியில இருந்த தவளையை கண்டுபிடிக்கிறது கஷ்டமாகுது. ஏன்டா அங்க நிறைய பாம்புகள் இருக்கு, ஒரே ஒரு தவளை இருக்கு அப்படின்னு சொல்லக்குள்ள கொட்டாய் விடுறத பார்த்ததுக்கு பிறகு நம்ம பிரெயின் அதிகமான ஃபங்க்ஷன் ஆபத்துக்கு எதிரானதாக காணப்படுறதால தவளையால பெரிய ஒரு ஆபத்து ஏற்பட போறது இல்லை. அங்க நிறைய பாம்பு இருக்குது, அப்ப அதுதான் ஆபத்து. அதனால அந்த தவளையை நோட் பண்றது அவங்களுக்கு கடும் கஷ்டமா இருக்கு. அதனால அவங்களோட கவனம் டிஸ்ட்ராக்ட் ஆகுது. மிகவும் கஷ்டப்பட்டு தவளையை கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப இந்த பரிசோதனை முடிவு என்னன்னு சொன்னா, கொட்டாவின்னு சொல்றது நம்மளுக்கு 2 வகையில உதவுது. முதலாவது வகை என்னன்னு சொன்னா, அதிக அளவு வாயு நம்ம உள்ளுக்கு இருக்கோம், நம்ம பிளட் கூல் ஆகுது. அப்படி கூலான பிளட் நம்ம பிரெயினுக்கு போகும்போது நம்ம பிரெயினையும் அது கூல் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. 2வது காரணம், முக்கியமான காரணம், இதுதான் கொட்டாவி ஒருத்தர் இருந்து இன்னொருத்தருக்கு தொத்துறதுக்கு காரணம். அது என்னன்னு சொன்னா, ஒருத்தருக்கு கொட்டாவி ஏற்பட்டா அது மற்றவங்களை ஒரு ஆபத்து ஏற்படுறத உணர்த்துறதாக, ஒரு டேஞ்சர் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்றதுக்காண்டி மற்றவங்களுக்கு ஒரு எமோஷனலான ஒரு சிம்பத்தியான ஒரு கனெக்ஷனை நம்ம சரௌண்டிங்ல உருவாக்குது. ஆகவே பாம்புகளை கண்டுபிடிக்கிறதுல நம்மளுக்கு டேஞ்சர் ஏற்படுத்துற பாம்பு மட்டுமில்ல, நம்மளுக்கு டேஞ்சர் ஏற்படுத்துற எதுவா இருந்தாலும் அதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த கொட்டாவி நம்மளை மோட்டிவேட் பண்ணுது, உந்து சக்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி விஞ்ஞானிகளோட முடிவுக்கு வராங்க. ஆகவே நண்பர்களே, உங்களோட
உங்கள்கிட்ட நான் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க காடுகளுக்கோ இல்லாட்டி ஏதாவது ஒரு இடத்துக்கு பாம்புகள் நிலவும் அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துக்கு போகும்போது கட்டாயம் கொட்டாவி விட்டுட்டு போங்க, இல்லாட்டி கொட்டாவி விடுற ஒரு ஆளை கூட்டிக்கிட்டு போங்க. அப்படி கூட்டிட்டு போகும்போது உங்களுடைய பிரெயின் எங்கேயாவது பாம்பு இல்லாட்டி உங்களுக்கு ஆபத்து ஏற்படுத்துற பூரான் பூச்சி எதுவா இருந்தாலும் உங்களுடைய அந்த பிரெயின் உங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புதியதொரு இன்ஃபர்மேஷனாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் மிஸ்டர் சுல்ஃபீர் இணைந்திருங்கள். பாய்.